வெல்கம் டு கண்களில் விடர்ந்த காதல் இதயம் எபிசோட் நம்பர் 5. டூ ஷேர், லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப். வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஆட்ஸையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. வாங்க எபிசோட்குள்ளே போகலாம். Page number 1. Scene starts from Purush, Adi and Paru. Purush, ஆதி, அப்பா நீங்களா? என்ன இந்த பக்கம்? புருஷ், உங்களை பார்க்க தான் வந்தா ஆதி. பாரு, என்ன மாமா, ஏதாச்சும் பிரச்சனையா? புருஷ், என்ன மருமகளே, பிரச்சனை இருந்தால் தான் எனக்கு உங்கள் ஞாபகம் வருமா? பாரு, அப்படி இல்லை மாமான்னு சொல்லி ஸ்மைல் பண்ணுறா. ஆதி, அப்பா சொல்லுங்கள். புருஷ், ஆதி, பார்வதி உங்ககிட்ட ஒரு அப்பாப்பா எப்படி இதை பற்றி சொல்லணும்னு எனக்கு தெரியல. அகிலா சொல்ல வேண்டிய விஷயத்த தான், ஆனால் சிச்சுவேஷன் என்ன சொல்ல வச்சிருச்சு. பேஜ் நம்பர் 2. ஆதி, என்னப்பா தயங்காமல் சொல்லுங்கள். புருஷ், ஆதி, நீங்கள் இன்னும் வாழ தொடங்கலையா? ஆதி பார்வை பார்க்குறாரு. பாரு ஆதியை பார்க்குறா. புருஷ், என்ன பதிலாக காணோம்? ஆதி, அப்பா அது புருஷ், என்ன ஆதி, இவ்வளோ நாள் யாருக்கும் கல்யாண விஷயம் தெரியல சொல்லி பிரிஞ்சிருந்து நியாயம் இருக்குது. இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சு ஒரே ரூம்குள்ளே பிரிஞ்சிருக்குது உங்களுக்கு நியாயமா? பாரு சாடா தலை குனிஞ்சு நிற்கிறா. ஆதி பார்வை பார்க்குறாரு. பேஜ் நம்பர் 3. புருஷ் கண்டினியூஸ். மருமகளே, உன் மனசில் நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு நல்லா தெரியும். இவ்வளோ நாள் பிரிஞ்சிருந்ததே போதும். எனக்கும் உன் அத்தைக்கும் வயசாகிட்டே போகுது. பேர குழந்தைங்களை பார்க்க எங்களுக்கும் ஆசை இருக்கும்ல. நம்ம வீட்டுக்குள்ளே ஆதிக்கோட வாரிசு வரப்போகுதுன்னு கேட்டாலே போதும், அகிலா கோவமெல்லாம் குறைஞ்சிடும். ஆதி, நீ என்ன ஒன்றுமே சொல்லாமல் நிற்கிற? ஆதி, அப்பா இதில் நான் இல்லை, பார்வதி இதை முடிவு சொல்லணும். பாருக்கு அதை கேட்டதும் கண் கலங்கிட்டே நிற்கிறா. பேஜ் நம்பர் 4. புருஷ், மருமகளே நீ அழாத, கொஞ்சம் நல்லா யோசிச்சுப்பாரு. அகிலாவை தவிர எல்லாருமே உன்னை இந்த வீட்டு மருமகளை ஏற்றுக்கிட்டாங்க. அகிலாவும் உன்னை நல்லா பிடிக்கும். ஐ திங்க் அவளும் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றுக்க ஆரம்பிச்சிட்டா. ஆனால் நம்மக்கிட்ட அதை வெளியே காட்டலை. அவளுக்கு கொஞ்சம் டைம் வேணும். அதுக்கு நீ சீக்கிரம் ஒரு பேரனையோ பேத்தியோ பெற்றுக்கொடுன்னு சொல்லி புருஷன் ஸ்மைல் பண்ணுறாரு. ஆதி சிரிச்சுக்கிட்டே பார்வை பார்க்குறாரு. பார்வை ஃபேஸில் வெக்கம் ஆதிக்கு தெரியுது. புருஷ், ஒரு அப்பாவாக சொல்ல வேண்டியதை நான் சொல்லிட்டேன். பேஜ் நம்பர் 5. புருஷ், யோசித்து ஒரு நல்ல முடிவாக சொல்லுங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போகிறாரு. ஆதியும் பார்வும் பெஞ்சில் உட்காடுறாங்க. ஆல் அகிலா சோஃபாவில் உட்காந்துட்ருக்காங்க. ஆதி எங்கே போனால் ரொம்ப நேரமாக அவளை காணோன்னு திங்க் பண்ணுறாங்க. புருஷ் அகிலா பார்க்கணுன்னு உட்காந்துருக்காங்க. சேம் டைம் அருண் ஆதி ரூம்குள்ளே தேடுறாரு. ரூம்குள்ளே எல்லாம் தெரிஞ்சு கீழே வராரு. ஆளில் புருஷ் இருக்கிறத பார்த்து, அருண், அப்பா ப்ரோவை பார்த்தீங்களா? பேஜ் நம்பர் 6. புருஷ், ஆமாம் அருண், கார்டனில் இருக்கான். என்ன, ஏதாவது அர்ஜென்ட்டா? அகிலா சைலண்ட்டாக எல்லாம் வாட்ச் பண்ணுறாங்க. அருண் அகிலாவே பார்த்ததும் அருண் மைண்ட் வாஷ், அச்சிச்சோ அம்மாவை கவனிக்காமல் ப்ரோவை பற்றி நான் கேட்டேனே, ரொம்ப நேரம் இங்கே இருக்க வேணாம், ஏதாச்சும் சொல்லி போக வேண்டியதான். புருஷ், என்ன அருண்? இல்லைப்பா, சும்மா கேட்டேன். ப்ரோவை ரூமில் தேடி பார்த்தேன், அதான். நான் கார்டன் போய் ப்ரோவை பார்த்துட்டு வரேன். அருண் கார்டனுக்கு போகிறோம். பேஜ் நம்பர் 7. அட் கார்டன். ஆதி தொல்லை பாரு சாஞ்சிக்கிறா. லைக் பேக்ரவுண்ட் ஸ்கின். ஆதி, பொண்டாட்டி நீ இப்போவாது முடிவு சொல்லுவியா? அப்பா சொன்னது எல்லாமே நீ கேட்டல, கொஞ்சம் யோசிச்சு பாரு பொண்டாட்டி. பாரு அப்படியே குழப்பமாக உட்கார்றா. அருண் என்டர் டு கார்டன். அருண், ப்ரோ, அண்ணி. ஆதி பாரு திரும்பி பார்க்குறாங்க. பேஜ் நம்பர் 8. ஆதி, என்னடா அருண்? அருண், ப்ரோ நீ இப்போ ஃப்ரீயா? ஆதி, என்ன மேட்டரு? அருண், ஷாம் கால் பண்ணான் ப்ரோ, தீபக் வந்துட்டான், உனக்கு கால் பண்ணால் நீ கட் பண்ணிட்டேன்னு சொன்னான். அப்போ தான் ஆதிக்கு அப்பா கிட்டே பேசும்போது ஷாம் கால் வந்தது ஞாபகத்துக்கு வருது. ஆதி, ஆமாம் அருண், நான் அப்பா கிட்டே பேசும்போது அவன் கால் பண்ணான். அருண், அதான் அவன் நீ கால் பண்ணி உன்னை கூட்டிகிட்டு வர சொன்னான். பேஜ் நம்பர் 9. ஆதி கால் டு ஷாம். ஷாம், ஹலோ ஆதி. சொல்லு ஷாம். ஷாம், நீ ஏன் கால் கட் பண்ண? ஆதி, அது அப்பா கிட்ட முக்கியமான மேட்டரை பற்றி பேசிகிட்டு இருந்தேன், அதான் கட் பண்ணேன். ஆதி லுக்ஸ் பாரு.
ஆமாம், தீபக் எப்போ வந்தான்? நீ காலையில் பார்த்தப்போ கூட சொல்லவே இல்லையே. ஷாம், எனக்கும் தெரில ஆதி. அவன் 2 days லீவ் வந்தாலாம். இன்றைக்கி நைட்டு போயிடுவான். ஸோ நீ இப்போவே கிளம்பி வா. ஆதி, யாடா 10 minutes, ஐ வில் பி தேர். பேஜ் நம்பர் 10. பாரு இதெல்லாம் பார்த்து சைலண்ட்டாக நிற்கிறா. பாரு மனசு குழப்பத்தில் இருக்குது. இதெல்லாம் அருண் நோட் பண்ணுறாரு. தொடரும் மீதியை நெக்ஸ்ட் எப்பில் கண்டினியூ பண்ணலாம். ஸ்டே டியூன்ட். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.